ஓம் சாந்தி. பாபா அவ்வியக்தமான இந்த நாடகத்தில் நிச்சயமாக மறைமுகமான முக்கியத்துவம் இருக்கின்றது. சில குழந்தைகள் பிரம்மா பாபா நம்மை விட்டு பிரிந்து செல்வதற்கு முன் நம்மிடம் கூறியிருக்க வேண்டும் என்று சில குழந்தைகள் கூறுகிறார்கள். ஆனால் அவர் அவ்வாறு கூறியிருந்தால் நீங்கள் அவரை அனுமதித்திருப்பீர்களா? யார் அதிகமான சக்தி வாய்ந்தவர்கள்? பாபா செல்ல வேண்டும் என்றால் அவர் கர்மாத்தீத்தாக வேண்டும். ஆத்மா என்ற சம்பந்தத்தில் கோடானு கோடி முறை உயர்ந்தது. இரத்த சம்பந்தத்தை விட ஆத்ம சம்பந்தம் கோடானு கோடி முறை உயர்ந்தது. பிரம்மா பாபா கர்மாத்தீதாக வேண்டி இருந்தது, அல்லது அவர் அன்பு என்ற பந்தனத்தில் கட்டப்பட்டிருப்பதை விரும்புவாரா? பிரம்மா பாபாவும் கூட கூறினார், டிராமா என்னை, நாடகம் என்னை பந்தனத்தில் கட்டி இருந்தது. கர்மாத்தீதாகுவதை தவிர்த்து டிராமா நாடகம் என்னை பந்தனத்தில் கட்டி இருந்தது. எவ்வளவு காலம் பாபா அந்த பந்தனத்தில் தன்னை கட்டியிருந்தார்? அவர் நேரம் எடுத்திருந்தால் பாகம் வேறு விதமாக இருந்திருக்கும். அவர் நேரம் எடுத்திருந்தால் பாகம் வேறு விதமாக இருந்திருக்கும். அதனால்தான் ஒரு நொடிக்கான அந்த விளையாட்டு அது ஆகிவிட்டது. அதனால்தான் ஒரு நொடிக்கான விளையாட்டாக அது ஆகிவிட்டது. குழந்தைகளும் இதை அறிந்திருக்கவில்லை, பாபாவும் இதை அறிந்திருக்கவில்லை. Om Shanti. Avyakt signals. ஓம் சாந்தி. அவ்யக்த சிக்னல். பற்றற்ற பார்வையாளர் என்ற ஸ்திதியில் சதா ஸ்திரமாக இருங்கள். உங்களுடைய சொந்த உடலுக்கு அப்பாற்பட்டிருங்கள், பற்றற்றவராக இருங்கள். உங்களுடைய சொந்த புத்திக்கு அப்பாற்பட்டு இருங்கள், உங்களுடைய சுபாவங்களுக்கு அப்பாற்பட்டு இருங்கள். என்னுடைய என்ற உணர்வுக்கு அப்பாற்பட்டு இருங்கள்.
இதுவும் கூட என்னுடைய சமஸ்காரமாகும். The example is given உங்களுடைய to உணர்வுகளின் have மூலம் a அப்பால் state செல்லுங்கள். detached observer. பற்றற்ற பார்வையாளர் என்ற ஸ்திதியின் உதாரணமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. Om Shanti. Welcome to Avyakti Parivar. ஓம் Today's சாந்தி. இன்றைக்கு நாள் 3, sound of the soul. Speak less, ஆத்மாவின் speak மௌன softly, ஒலி. speak sweetly. So today's குறைவாக topic பேசுங்கள், बिंदु लगाओ. மென்மையாக Apply பேசுங்கள், filter. இனிமையாக Now பேசுங்கள். listen to Mohini Didi. இன்றைக்கு நம்முடைய தலைப்பு ஒரு புள்ளி இடுவதாகும். இப்பொழுது நாம் மோகினி தீதி கூற இருப்பதை கேட்க இருக்கின்றோம். பாபாவினுடைய ஞானம் மிக எளிமையானது. நாம் ஞானத்தின் சொரூபமாக வேண்டும். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாடகத்தின் வெவ்வேறு பாகங்கள் நம்மை சுற்றி நடந்தவாறு இருக்கின்றது. அதற்கு நமக்கு அதிகமான பயிற்சி தேவை. பயிற்சி மட்டுமல்ல, ஆனால் தபஸ்யா என்பதும் நமக்கு அவசியமாகும். அந்த ஸ்திதியை நாம் அடைவதற்கு ஞானத்தினோட ஒரு முக்கியமான அம்சம் என்னவென்றால், பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் ஒரு புள்ளியாகி விடுங்கள், பிந்துவாக இருங்கள், பிந்துவை நினைவு செய்யுங்கள். அது எவ்வளவு எளிமையாக இருக்கின்றது இல்லையா? ஆனா நம்ம நடைமுறையில பாக்குறப்போ அந்த ஒரு புள்ளியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா எல்லா விரிவாக்கத்தையும் அந்த புள்ளியில என்னால் அமிழ்த்த முடியும் அப்படின்னு சொன்னா, ஒரு புள்ளியாக இருக்க முடியும் அப்படின்னு சொன்னா, பாபாவுக்கு நாம சொல்றோம் பாபா புள்ளியாக இருக்கிறார் அப்படின்னு, அதே நேரத்துல கடலாகவும் இருக்கின்றார் அப்படின்னு சொல்றோம். எல்லாமே அவர்கிட்ட இருந்துதான் வெளிப்படுது. ஞானம் அப்படிங்கிறது பாபாட்ட இருக்கு. அவர் பேசும்போது அனைத்துமே வெளிப்படுகின்றது. நாமும் கூட நாமும் கூட விரிவாக்கத்துல போலாம். ஆனா சாரத்துல நாம வந்துடணும். எப்படி எல்லாமே அமிழ்ந்துட்டு சரியான நேரத்துல வெளிப்படுது அப்படிங்கிறது. ஏன்னா அதுல அமிழ்த்தும் சக்தியும் இருக்கின்றது. ஒரு முக்கியமான பயிற்சி என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆத்மா ஒரு புள்ளியாக உடல்ல இல்லாத போது, நிராகார ரூபத்துல இருக்கும் பொழுது, ஆத்ம உலகத்துல நிராகார ரூபத்துல இருக்கும் பொழுது, அங்கு எண்ணங்கள் இல்லை. அப்போ அங்கு விரிவாக்கம் எதுவும் இல்லை. எந்த அளவிற்கு நான் நிராகார ஸ்திதியை நான் பின்பற்றுகின்றேனோ, பயிற்சி செய்கின்றேனோ, நான் ஓர் விதையாக இருக்கின்றேனோ, இந்த பயிற்சி என்பது நிச்சயமாக நமக்கு உதவி செய்யும். நான் வெறுமன ஒரு புள்ளியாக, ஒளி புள்ளியாக இருக்கும் அந்த ஸ்திதியை அடைவதற்கு, பாபா ஒளி புள்ளியாக இருக்கும் பாபாவோடு தொடர்பு கொள்வதற்கு இந்த பயிற்சி நமக்கு உதவி செய்யும். நீங்க அனைவரும் கூட நினைவு செய்வீங்கன்னு நினைக்கிறேன். பாபா சொன்னார், ஒரு முறை நினைவு செய்ய சொன்னார். 3 புள்ளிகளை நினைவு செய்யுங்க. முதல் புள்ளி அப்படிங்கிறது, நான் ஓர் ஆத்மா, ஒரு ஒளி புள்ளியாக இருக்கின்றேன். பாபாவும் கூட ஒரு ஒளி புள்ளியாக இருக்கின்றார். எல்லையற்ற விதத்தில் கடலாக இருக்கின்றார். ஆனால் அவருடைய ரூபம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பாபா புள்ளியாக இருக்கின்றார். 3வது புள்ளி முக்கியமானது என்னவென்றால், நாடகம் என்பது, நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முற்றுப்புள்ளி. இன்னும் நாம் புள்ளி வைக்காத போது நம்மால் முன்னோக்கி செல்ல முடியாது. அப்படி நம்ம செய்யலைன்னா நாம் திரும்ப திரும்ப பின்னால சென்று கொண்டே இருப்போம். அதனால் பாபா உலக உபகாரியாக இருக்கின்றார். அதனால்
நாம் அனைவரும் கூட அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்னு நாம யோசிக்கணும் அப்படின்னு பாபா சொல்றார். அப்போ இந்த பயிற்சி நம்மிடம் இருக்கும் பொழுது நாம் முன்னோக்கி செல்லணும் அப்படின்னா இந்த பயிற்சி நமக்கு இருக்கும் பொழுது நமக்கு அது சுலபமாக இருக்கும். நேரம் எப்போதுமே முன்னோக்கி சென்று கொண்டிருக்கு இல்லையா? இன்னொரு நாள் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா அது நாளை இல்லையா? அதன் பிறகு இன்னொரு நாள் வரும். அதை முடிச்சோடனே. இப்படி ஒவ்வொரு நாளும் வந்துட்டு இருக்கோம். ஆனா நமக்கு ரொம்ப மிக மிக சூட்சுமமான ஒரு பயிற்சி என்பது அவசியம். நமக்கு ஒரு புள்ளியாக ஆகுவதற்கு சூட்சுமமான பயிற்சி நமக்கு தேவைப்படுது. பாபாவோடும் நாம் விதை ரூபத்தில் ஒரு தொடர்பை ஏற்படுத்த வேண்டும். அதன் பிறகு தொடர்ந்தும் நாம் ஒவ்வொரு நொடியும் கடந்து செல்லும் ஒவ்வொரு நொடிக்கும் நாடகம் என்று நாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதை நீங்க தொடர்ந்து உச்சரித்தவாறு இருக்க வேண்டும். உங்களுடைய எண்ணங்கள் மீண்டும் மீண்டும் பழையவற்றுக்கு போகாம இருக்கணும் அப்படின்னா நீங்க மந்திரம் போல இது நாடகம் அப்படிங்கிறத ஜபிக்கணும். நீங்க என்ன கேட்டாலும் எதை நீங்க கடந்து வந்திருந்தாலும் எல்லாமே சன்ஸ்கார் இல்லையா? அந்த சமஸ்காரங்கள் எண்ணங்களின் ரூபத்தில் வெளிப்படும். உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி இல்லாத அனுபவங்கள் ஏற்பட்டிருந்தால் அப்படிப்பட்ட எண்ணங்கள் வரும். அல்லது அனுபவங்கள் இனிமையானதாக இருந்திருந்தால் அந்த எண்ணங்கள் வரும். ஆனால் சில சூழ்நிலைகளில் உங்களுக்கு சில பயம் வெளிப்படலாம், இல்ல மன அழுத்தம் ஏற்படலாம். அது கூட எண்ணங்களின் ரூபத்தில் வரும். அதற்கு ஒரு முறை பாபா என்ன கூறினார் அப்படின்னா, தொடர்ந்து நமக்கு விழிப்புணர்வு இருப்பது முக்கியம் அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. நாம எல்லாரும் கூட பயிற்சி செஞ்சிருக்கிறோம். ஒரு சதவீத அளவத்தை நாம் எல்லாத்தையும் எல்லாரும் பயிற்சி பண்ணியிருக்கிறோம். அதனுடைய விளைவு ரிசல்ட்டும் நமக்கு கிடைச்சிருக்கு. நமக்கு விழிப்புணர்வு இருக்கு. நான் ஆத்மா, எல்லோரும் ஆத்மா. ஆனால் அந்த உணர்வுல ஆத்ம உணர்வுல நாம இருக்கணும். எல்லாருமே அன்புமிக்கவர்கள், எல்லோரும் அமைதியானவர்கள். எல்லாருடைய மனோபாவமும் எப்போதும் சிறந்ததாகத்தான் இருக்கு. இந்த ஆத்ம உணர்வு பயிற்சி அப்படிங்கிறது நமக்கு அதிகமான கவனத்தை கொடுக்க வேண்டிய விஷயமாக இருக்கு. எந்த அளவிற்கு நாம செய்றோமோ அந்த அளவிற்கு வெளியே இருக்கிற சூழ்நிலைகள் நம்முடைய மனதுல வர முடியாது. ஏன்னா உள்ளுக்குள்ள நம்ம அவ்வளவு மும்முரமாக இருக்கோம் வெவ்வேறு பயிற்சியில. அப்போ நாம் எந்த அளவுக்கு நமக்குள்ள இருக்கிறோமோ அந்த அளவிற்கு வெளியில் இருக்கும் விஷயங்களை நமக்குள் நாம் கொண்டு வர முடியாது. அப்போ நான் எந்த பயிற்சியை நான் செய்தேனோ உள்ள என்ன இருந்ததோ அது வெளியில வரும். அதாவது என்னுடைய ரூபம், என்னுடைய மனோபாவம், என்னுடைய திருஷ்டியின் மூலம் உள்ளுக்குள்ள நான் பயிற்சி செய்த விஷயங்கள் வெளியே வரும். அதன் கூடவே நான் நினைவு செய்ய வேண்டிய மற்றொரு விஷயம் என்னன்னா, இந்த விதையில் எதை நான் அமிழ்த்த வேண்டும்? எந்த அளவிற்கு நான் பயிற்சி செய்கின்றேனோ அந்த அளவிற்கு நாடகத்தில் வரும் அந்த காட்சிகளில் இதில் ஏதோ நன்மை இருக்கின்றது, இதிலிருந்து நான் படித்துக் கொண்டிருக்கின்றேன், என்னுடைய சக்தி இப்பொழுது அதிகரிக்கின்றது. இது எல்லாமே உங்களுடைய சுபாவமாக ஆகிவிடும். உங்களுடைய விழிப்புணர்வில் வந்துவிடும். Such thoughts are there, that means I am not internally
focused in the practice. And same is with Baba. I sometimes just say I just want சில to நேரங்களில் immerse in Baba as a பாபாவில் partner. நான் அன்பு கடலாக பாபாவில் நான் மூழ்கி இருக்க வேண்டும் என்று மட்டுமே நினைக்கின்றேன். Baba as ocean of peace. பாபா அமைதி கடலாக இருக்கின்றார். அவரில் நான் மூழ்கி இருக்க வேண்டும் என்று மட்டும் நினைக்கின்றேன். And Baba Almighty. பாபா சர்வசக்திவான். I also want to be Master Almighty. நானும் மாஸ்டர் சர்வசக்திவானாக இருக்க விரும்புகின்றேன் So என்று that பாபாவில் நான் மூழ்கி இருக்கின்றேன். இவ்விதத்தில் நான் மூழ்கி இருக்க முடியும். and merging in that will help me இவ்வாறு மூழ்கி இருப்பது எனக்கு to also உதவி get செய்கின்றது. qualities from Baba. அதே நேரத்தில் பாபாவிடமிருந்து குணங்களையும் சக்திகளையும் என்னால் எடுத்துக்கொள்ள முடிகின்றது. And always remember எப்போதும் நினைவு செய்யுங்க, that being Baba's children, பாபாவின் குழந்தைகளாக இருப்பதால் scene of drama will bring some benefit for you. ஒவ்வொரு நாடகத்தின் ஒவ்வொரு காட்சியும் ஏதாவது ஒரு நன்மையை கொண்டு வரும். That time you might not be able to exactly see what is the benefit. அந்த நேரத்தில் உங்களால் அதில் என்ன நன்மை இருக்குன்னு பார்க்க முடியாமல் But இருக்கலாம். at later stage ஆனால் you feel it. பின்னாடி நீங்களால நிச்சயமாக நீங்க அதை உணர்வீங்க. Because ஏனென்றால் what drama is indicating us to practice டிராமா more. நமக்கு என்ன அறிவுறுத்துகின்றது என்றால் அதிகமான பயிற்சி செய்யுங்கள். Do it more. Every time I feel நீங்க oh, ஒவ்வொரு நேரமும் அதிகமாக little செய்யணும். more tapasya is needed. நிறைய செய்யணும். That தபஸ்யா tapasya நிறைய will not be அவசியமாக just இருக்கு. sitting. தபஸ்யா அப்படிங்கிறது அமர்ந்திருந்து செய்வது மட்டுமல்ல. Because we are on the task. ஏன்னா நாம God's ஒரு task. காரியத்துல இருக்கிறோம், கடவுளின் பணியில இருக்கிறோம். So we have to do elevated actions. நாம் நிச்சயமாக மேன்மையான காரியங்களை செய்யணும் கடவுளுடைய பணியில நாம் இருப்பதற்கு. Baba has come to transform impure பாபா souls to pure souls, and the whole தூய்மையற்ற world. ஆத்மாக்களை தூய்மையாக்குவதற்காக வந்திருக்கின்றார். முழு உலகமும் மாற்றமடைய வேண்டும். So I also have to, in that task, அதனால் நானும் கூட அந்த காரியத்தில் come in contact with so many different types of souls and பலவிதமான ஆத்மாக்களின் சம்பந்தத்தில் நான் வர வேண்டும். பலவிதமான சேவை இருக்கின்றது. that while doing all that, அனைத்தையும் செய்யும் பொழுதும் I have to keep saying Baba நான் and drama. பாபா நாடகம் என்று நான் இரண்டு விஷயங்களையும் திரும்ப So திரும்ப we need சொல்லிக்கொண்டே practice. இருக்க வேண்டும். அதற்கு நமக்கு பயிற்சி தேவை. Second point, ஒரு that புள்ளியை நாம் third வைக்கணும், point, மூணாவது that புள்ளி வைக்கணும், அப்புறம் மூணாவது புள்ளி வைக்கணும். 1 2 3 புள்ளி வரிசையில நாம வைக்கணும். can start just சில at the door of நேரங்களில் drama. நீங்க நாடகம் அப்படிங்கிற அந்த புள்ளியில ஆரம்பிக்கலாம். அதன் பிறகு பாபா புள்ளியாக இருக்கின்றார், நானும் புள்ளியாக இருக்கின்றேன். சில நேரங்களில் நான் புள்ளியாக இருக்கின்றேன், அப்புறம் பாபா, அப்புறம் நாடகம் புள்ளி. இப்போ இதை நாம பயிற்சி செய்யும் பொழுது மட்டுமே நம்மால் அதை பயிற்சியிலிட முடியும். அப்போ நடைமுறையில என்னால எவ்வளவு செய்ய முடியுது அப்படின்னு என்னால பார்க்க முடியும். Because as a point, ஏனென்றால் ஒரு I will always புள்ளியாக remember எப்போதும் eternally my qualities. நான் என்னுடைய குணங்களை நான் நினைவு செய்ய முடியும். அன்பு, அமைதி, Happiness, சந்தோஷம், இதெல்லாம் என்னுடைய qualities. அழகான என்னுடைய குணங்கள். I as eternal being a point of நான் presence. அனாதியாக இருக்கும் பொழுது இந்த அழகான குணங்கள் என்னுடையவையாகும். To be consistent, அதன் கூடவே நான் தொடர்ச்சியாக இதை இதில் இருக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு மணி நேரமும் நாம் மிக ஒரு அந்த டிராஃபிக் கண்ட்ரோல் என்ன கட்டுப்பாட்டை நாம் கொண்டு வர வேண்டும். எந்த அளவிற்கு தொடர்ச்சியாக நாம் பயிற்சி செய்கின்றோமோ ஒவ்வொரு மணி நேரமும் இதை, and it start becoming natural, like you feel now I அது need to உங்களுக்கு இயல்பானதாக ஆகிவிடும். இப்போ என்னுடைய மனம் இப்படி இருக்கு, மற்ற விஷயங்களை உள்ளெடுத்து கொண்டிருக்கு, அதனால இப்போ நான் இதை பயிற்சி செய்யணும் அப்படின்னு அந்த பயிற்சி என்பது இயல்பானதாகிவிடும். நிச்சயமாக பாபா நமக்கு உத்தரவாதம் கொடுத்திருக்கின்றார், நாம் சம்பூர்ணமாகி விடுவோம் என்று.
எப்போதும் என்ன சொல்வாங்கன்னா, எப்ப வந்து உங்களுடைய பயிற்சி we all have தான் to உங்களை continue சம்பூர்ணமானவர்களாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் and தைரியத்தை we have வைத்திருக்க வேண்டும். தைரியத்தோடு நாம் to continuously தொடர்ந்தும் doing this practice. பயிற்சியை செய்ய வேண்டும். As you all know that உங்கள் அனைவருக்கும் we are தெரியும், traveling நாம வந்து பயணித்துக் with all the கொண்டிருக்கின்றோம். blessed angels நீங்க எல்லாரும் கூட தேவதைகள் நம்மோடு இருக்கிறீங்க. இந்த who are பயணத்துல just in transit, saying hello to you and continuing our series. நம்மளுடைய இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடக்கும். So, of course, we say, My Baba. என்னுடைய பாபா அப்படின்னு நாம சொல்றோம். My Baba, then I have to create that stage of என்னுடைய பாபா அப்படின்னு சொல்லும் பொழுது diffusing point. அந்த ஸ்திதியை நாம் உருவாக்க வேண்டும். அதற்கான அந்த கருத்தை Everyone நாம் will find பயன்படுத்த like வேண்டும். இவ்வாறு நாம் to add செய்யும் each பொழுது அது point more, அதிகரிக்கும். one point more, one more. ஒவ்வொரு கருத்தாக நாம் அதை ஸ்திதியை So I'm உருவாக்குவதற்காக sure that சேர்க்க வேண்டும். drop by drop, ஒவ்வொரு becomes full. ஒரு ஒரு துளியாக அந்த Like ஏரி நிறைவதைப் போல் one day we will say, Yes, Baba, I'm also Master Ocean like you. பாபா நானும் உங்களைப் போல் மாஸ்டர் கடலாக I'm இருக்கின்றேன் also என்று நாம ஒரு நாள் Sarvashakti. சொல்வோம். நானும் பாபா உங்களைப் போல் மாஸ்டர் In mind, சர்வசக்திவானாக repeating இருக்கின்றேன். this rosary மனசுல இந்த ரோசரியை வந்து மாலையை நாம் திரும்ப திரும்ப ஜபிக்க so that வேண்டும். our point by point can increase. அப்பொழுது அப்பொழுது ஒவ்வொரு And கருத்தாக finally, I become அது அதிகரிக்கும். just a point. அப்போ நான் And I have to முடிவாக ஒரு apply புள்ளியாக ஆக முடியும். அப்பொழுது என்னால் அதை drama நடைமுறைப்படுத்த as a முடியும். point, நாடகம் very, ஒரு very புள்ளி effective, என்பதை நான் மிக efficient. சக்திசாலியான சரியான முறையில் என்னால் அதை So I'm பயன்படுத்த sure you முடியும். all will நீங்கள் do அனைவரும் this practice and இந்த பயிற்சியை செய்வீர்கள் அப்படின்னு நினைக்கிறேன். so just want to say Om Shanti to everyone. எல்லாருக்கும் ஓம் சாந்தி. Om Shanti. Om Shanti. Om Shanti. சாந்தி. Welcome to a Vikti journey, ancestors sharing, creating waves of enthusiasm. Diwali day, when the institution was officially, Baba surrendered, Baba formed a committee. ஒரு முறை பாபா And then Baba தீபாவளி surrendered செலிப்ரேஷன் இருந்தது. பாபா வந்து on சிஸ்டர்ஸ் கமிட்டி இருந்தது. அதுல பாபா எல்லாத்தையுமே அர்ப்பணம் பண்ணியிருந்தார். மம்மா தான் அந்த கமிட்டியினுடைய தலைவராக இருந்தார். ஓம் மண்டலி. known as Om Radhe. மம்மா வந்து ஓம் ராதே என்று அழைக்கப்பட்டார். She, right from the beginning, had that position, ஆரம்பத்துல இருந்து chief of Brahma Kumaris. அந்த ஒரு பிரம்மா குமாரிகளினுடைய ஒரு தலைவர் அப்படிங்கிறது இருந்தது. 57ல மம்மாவும் பாபாவும் அபுக்கு வந்து போனாங்க. அதுக்கப்புறம் எனக்கு But தொடர்பு again, இல்லை. two, three times also. பாபா வந்து 2-3 தரம் 60, 61. 59, 60, 61ல கூட வந்தாங்க. ஆனா Mama மம்மா வந்து பாபா கூட வரமாட்டாங்க. மம்மா வந்து வேற வேற இடங்களுக்கு போவாங்க. May 61 மேல வந்து நான் மவுண்ட் அபூல இருந்தேன். from her tour from மம்மா வந்து அவங்களுடைய சுற்றுப்பயணத்திலிருந்து நார்த் இந்தியா சுற்றுப்பயணத்திலிருந்து மம்மா திரும்பி வந்திருந்தாங்க. பாபா வந்து என்ன மம்மா கூட உட்கார சொன்னாங்க. questions you sit with Mama. உங்களுக்கு ஏதானும் கேள்வி இருந்தது அப்படின்னு சொன்னா மம்மா கிட்ட அந்த கேள்வி கேளுங்க, மம்மாவுடைய பதில கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. Mama.
அப்போதான் அம்மா கிட்ட நான் நெருக்கமாக பழக ஆரம்பிச்சேன். அன்னைக்கு சாயங்காலம் discussion with Mamma, மம்மாவோட practically நான் when we தனிப்பட்ட discussed முறையில about பேசினேன். மம்மா கிட்ட that நான் கேட்ட class, முதல் கேள்வி because என்னன்னா, till that time it was thought that these messenger sisters, they leave the body, they leave this body and go to subtle world, மெசஞ்சர் மெசஞ்சர் அதாவது தூதுவரா போறவங்கலாம் Baba and all those things. உடலை விட்டு போயிடுவாங்க Because அப்படின்னு நினைச்சாங்க. somebody can மெசேஜ் leave the கொண்டு வர body, but போறப்ப moment the soul எனக்கு leaves, வந்து ஒரு சந்தேகம் இருந்தது. யாருமே உடலை விட்டு போக முடியாது. ஏன்னா உடலை விட்டுட்டோம்னா இதயம் நின்னுடும். then it means இதயம் death. நின்னுடுச்சு And அப்படின்னு சொன்னா அது இறப்பு இல்லையே. அப்புறம் எப்படி entire ஆத்மா body வர is முடியும்? திரும்பி எப்படி அந்த உடலை பயன்படுத்த like முடியும் அப்படின்னு எனக்கு horse கேள்வி and wheel, இருந்தது. that you can அது switch வந்து off ஒரு and then அது start வந்து again. ஒரு மோட்டார் மாரி இல்ல. Like நம்ம a ஆஃப் car பண்ணிட்டு ஆன் பண்றதுக்கு. அப்படி because நம்ம ஆன் பண்ணும்போது அந்த கார் வந்து it ஓடும் becomes a அப்படின்னு. அந்த மாரி கிடையாது So I told உடல் Mama that என்பது அப்படின்னு I don't மம்மாட்ட have நான் வந்து any such சொன்னேன். theory that மம்மா these நான் sisters வந்து going இந்த in trance இந்த leave the டிரான்ஸ்ல போற body அந்த and சிஸ்டர்ஸ் go வந்து இந்த to உடலை விட்டுட்டு subtle போறாங்க world. அப்படின்னு சொல்றதை என்னால So ஏத்துக்க Mama முடியல asked me, அப்படின்னு நான் what do மம்மாட்ட you think? சொன்னேன். மம்மா கேட்டாங்க, நீ என்ன நினைக்கிற First அப்படின்னு day, கேட்டாங்க. I நீ was எப்படி அதை sitting புரிஞ்சிருக்கிறேன்னு in கேட்டாங்க. the cinema hall. அப்போ வந்து நான் சொன்னேன், Everybody பாப்பா is there in front மம்மா of us. சினிமா And ஹால்ல behind இருக்கிறப்போ எல்லாருமே நம்ம கூட தான் projector, இருக்கிறாங்க. you see some ஆனா சீன்ல வந்து நம்ம முன்னாடி திரையில பார்க்கும்போது so ப்ரொஜெக்டர்ல இருந்து நம்ம எதையோ top of the பார்க்கிறோம். projector bulb ஒரு is filled ப்ரொஜெக்டர் slowly வச்சு with நமக்கு வந்து ஒரு light and படத்தை all those things. காட்டுறாங்க. So we see அந்த படத்தை வந்து பண்ணது அந்த ப்ரொடியூசர் அவங்கெல்லாம், there டைரக்டர் is அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆனா நம்ம imagine ப்ரொஜெக்டர் வழியா நம்ம imagine எல்லாத்தையும் also பார்க்கிறோம். there is that அதே மாதிரி ஒரு what நீர்மூழ்கி what கப்பல் whether it இருக்கு is அப்படின்னு oxygen or சொன்னா, whether submarine is இந்த நீர்மூழ்கி கப்பல் இருக்கு. that is அதுலயும் கூட possible to அது எப்படின்னாக்கா கடலுக்கு அடியில தண்ணியில போயிட்டு இருக்கு. nobody there is அதுல வந்து and வெறும் ஒரு ஒரு கம்பி மட்டும்தான் வெளியில தெரியும். submarine. அந்த கம்பியின் So மூலம் I தான் said வெளி the உலகத்தோட interesting. தொடர்பு இருக்கும். So Mama அத said மாரி தான் I நான் don't know. நினைக்கிறேன் இது அப்படின்னு நான் சொன்னேன். Traditional அம்மா சொன்னாங்க, people எனக்கு வந்து தெரியாது. that இன்றைய வரைக்கும் நம்பிக்கை என்ன அப்படின்னு சொன்னா, leave இந்த தூதுவரா போற சிஸ்டர்ஸ் வந்து இந்த உடலை விட்டு போறாங்க அப்படின்னு தான் வந்து நம்புறாங்க ask this question to Baba. அப்படின்னு சொல்றாங்க. இந்த கேள்வி வந்து நீ பாபாட்ட கேளு அப்படின்னு Impressive. மம்மா சொன்னாங்க. அதுவும் Mama கூட would எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. not like to மம்மா பாருங்க, presentations. Otherwise, if எதுவுமே we are வந்து doing nothing, அவங்களா ஏதோ ஒண்ணு சொல்லாம, if we are asked with a அவங்க question, இப்ப வந்து நம்மகிட்ட யாரோ ஒரு கேள்வி கேட்கறாங்க பாருங்க. நமக்கு வந்து then what we அதற்கு முழு பதில் நமக்கு இல்ல அப்படின்னா நாம என்ன பண்ணுவோம்? இப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமோ அப்படின்னு நாமளா ஒரு பதில சொல்வோம். that ஆனா பாபா வந்து we சொன்னார், have we should not நீங்க say வந்து we have to say எந்த பதிலும் உங்ககிட்ட இல்லைன்னு சொன்னா, நீங்களா எதுவும் யூகிக்க வேண்டாம். நீங்க பெரியவங்கள கேட்கணும் அப்படின்னு நீங்க சொல்லணும்னு பாபா சொல்லியிருக்கிறார். ஆனா நாம என்ன பண்ணுவோம்? யூகிக்க ஆரம்பிப்போம். ஆனா அம்மா வந்து அப்படி பண்ணல. மம்மாவினுடைய நேர்மை எனக்கு பிடிச்சிருந்தது. அந்த கேள்விக்கு மம்மா வந்து அ வ சம்பிரதாயமா என்ன இருக்குமோ அந்த விஷயம் தான் மம்மாக்கு தெரியும்னு சொன்னாங்க. அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்போ என்னுடைய அம் யுகல் கிட்ட வந்து நான் சொல்லியிருந்தேன். மம்மாவினுடைய நேர்மையும் இந்த சின்சியரா இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். நெறைய பேர் வந்து நாம என்ன நினைக்கிறோம்னா, நமக்கு எல்லாமே தெரியும். எந்த கேள்வி கேட்டாலும் நம்ம பதில் சொல்லலாம் அப்படின்னு நாமெல்லாம் நினைக்கிறோம். ஆனா மம்மா அப்படி இல்ல. அவங்க ஆர்கனைசேஷனுடைய ஒரு தலைவராக இருந்தா கூட, மம்மா அந்த மாரி எதுவுமே சொல்லல. அன்னைக்கு சாயங்காலம் நான் வந்து பாபாட்ட கேட்டேன் இந்த விஷயத்தை பத்தி. எப்படி வந்து இந்த சிஸ்டர்ஸ் வந்து டிரான்ஸ்ல போறாங்க அப்படின்னு நான் பாபாட்ட கேட்டேன். பாபா வந்து கேட்டார், நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்டார். உடலை விட்டு மொத்தமா ஒருத்தர் போக முடியாதுன்னு நான் சொன்னேன். அப்ப பாபா சொன்னார், நிச்சயமாக நாளைக்கு வந்து நான் அதுக்கு பதில் சொல்றேன் அப்படின்னு பாபா சொன்னார். அடுத்த நாள் பாபா வந்து பதில் சொன்னார். அது நமக்கு தெரியும். the soul remains inside only. All those things you know it. I don't want ஆத்மா to go into உள்ளதான் இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் இப்ப நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனுடைய விரிவாக்கத்துல நான் போல. இதுதான் அம்மாவோட நான் நெருக்கமா பழகின முதல் அஹ், ऊंचा मान देकर नाम दिल पर
Om Shanti all. அனைவருக்கும் ஓம் சாந்தி. Om Shanti. Greetings of Satguru Bar. சத்குரு நாள் We are not வாழ்த்துக்கள். missing anything. As a matter of fact, we are getting extra. We are நாம also எதையும் going to இழக்கவில்லை. Madhuban. நம்மளுக்கு மேலதிகமாக தான் கிடைக்கிறது. நாமும் கூட மதுபனுக்கு பறந்து செல்கின்றோம். Wonderful sharing. அழகான பகிர்வுகள். தீதி நம்மோட நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொண்டாங்க. I think all of you would know him. ரமேஷ் பாய் உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். About Gyan, actual Gyan. உண்மையான ஞானத்தை So பற்றிய yes, பகிர்வை பிரதர் as a செய்தார். matter of fact, these whole 2 weeks we are invoking இந்த the 2 presence வாரமும் of Dadi நாம் Gulzar தாதி குல்சாரினுடைய as we பிரசன்னத்தை நாம் ஆவாகனம் practice the way செய்கின்றோம். she came into sound. தாதி எப்படி சப்தத்துல வந்தாங்க, எப்படி செயல்ல வந்தாங்க, எப்படி மற்றவர்களோட சம்பந்தத்துல வந்தாங்க, அதன் கூடவே தாதியினுடைய அசைவுல கூட ஒரு மௌனம் இருந்தது. அவங்களுடைய பேச்சுல கூட ஒரு மௌனம் இருந்ததை நாம் எல்லாருமே அனுபவம் செய்திருக்கோம். ஒவ்வொரு நாளும் நாம் வெவ்வேறு விஷயங்களை தாதி என்ன பயிற்சி செய்திருப்பாங்க, நம்ம எல்லார்கிட்டயும் பாபா சொல்ற விஷயங்களை தாதி எதையெல்லாம் பயிற்சி செய்திருப்பாங்க, அதன் மூலம் தாதி அவ்வாறு ஆகுனாங்க அப்படிங்கிற அந்த விஷயங்களை நாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். தீதி ரொம்ப சொன்னாங்க, மிக அழகாக சொன்னாங்க தீதி. நாம எல்லாரும் பயிற்சி செய்றோம். பயிற்சி செய்வது மட்டும் போதுமானதல்ல, ஆனால் தொடர்ந்து நாம செய்யணும். அந்த தொடர்ந்து செய்வது தான் தபஸ்யான தீதி சொன்னாங்க. நம்முடைய தபஸ்யா என்பது ஓம் சாந்தி என்பதில் ஆரம்பமானது முதல் நாள். நேற்று நம்முடைய தபஸ்யா என்பது என்னுடைய பாபா என்பதை சுற்றி இருந்தது. என்னுடைய பாபா. நிச்சயமாக நாம் அனைவரும் பயிற்சி செய்தோம் அப்படின்னு நினைக்கிறோம் இதயபூர்வமாக. என்னுடைய பாபா என்று கூறுவதை ஆரம்ப நாட்களில் பாபா என்று கூறுவது உடனடியாக சொல்லியிருக்கலாம். சில பேர் கடவுள் அப்படின்னு சொல்றதுல இருந்து ஓ கடவுளே அப்படின்னு சொல்றதுல இருந்து பாபான்னு சொல்ல நேரம் எடுத்திருக்கலாம். அடுத்த அடி என்னன்னா வெறுமன பாபா இல்ல, ஆனா என்னுடைய பாபா அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் நமக்கு சொந்தம் அப்படிங்கிற அந்த உணர்வு, அதுல நம்முடைய சுய மரியாதையில இந்த விஷயத்துல எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறது இருக்கு. பாபா முதலில் நம்மை ஆத்மா என்று அறிமுகப்படுத்துகின்றார். எந்த அளவிற்கு இந்த சுய மரியாதையில் நாம் மேலெழுகின்றோமோ அந்த அளவிற்கு நம்மால் பாபாவிடமும் நம்முடைய உரிமையை பயன்படுத்த முடியும். என்னுடைய பாபா அப்படின்னு நான் சொல்றேன். அப்போ என்னுடைய முழு உரிமையையும் நான் பாபாக்கு என் மேல உரிமை இருக்கா, அதை நான் கொடுத்திருக்கின்றேனா? சோ பாபாவும் கூட என்னுடைய குழந்தை அப்படின்னு என்ன சொல்றாரா? நான் அந்த அளவிற்கு தயாராக இருக்கின்றேனா? பாபாவை முழுமையாக புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றுவதற்கு நான் தயாராக இருக்கின்றனே. அவர் என்னை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றாரோ அப்படி நான் அனுமதிக்கின்றேனா? இந்த 2 விஷயங்களும் ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்பட்டது. நான் பாபாவை என்னுடையவர் என்று கூறுகின்றேன், பாபா என்னை அவருடைய குழந்தை என்று கூறுகின்றார். இரண்டும் ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்பட்டது. ஒன்று இல்லாமல் மற்றொன்று இல்லை. நான் என்னுடைய பாபா அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த நேரத்திலும் பாபா எனக்காக இருக்கின்றார். மேரா பாபா என்று நான் கூறுகின்றேன். பாபாவினுடைய ஆசீர்வாதத்தை எனக்கு நான் நினைவு செய்கின்றேன். பாபா என்னிடம் ஒரு முறை கூறினார், நீங்கள் பாபா என்ற வார்த்தையை நீங்க சொல்வீங்க, அதன் மூலம் ஆயிரக்கணக்கானவர்கள் அவர்களுடைய இதயத்துல தொடப்படுவார்கள் அப்படின்னு பாபா எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். பாபா எப்போதும் என்ன சொல்றார்னா, குழந்தைகளுடைய பாடலை எப்போதும் பாபா கேட்கிறேன்னு சொல்றார். என்னுடைய பாபா, அன்பிற்கினிய பாபா அப்படின்னு குழந்தைகள் பாடும் பாடலை பாபா கேட்கிறேன்னு சொல்றார். ஒவ்வொரு குழந்தையும் இவ்வாறு பாடும் பொழுது அவர்களுடைய சொந்த அனுபவத்தின் அடிப்படையில், உணர்வுகளின் அடிப்படையில், சொந்த தாரணையின் அடிப்படையில் அதை வெளிப்படுத்துகிறார்கள். அவர்களுடைய பாடல், அவர்களுடைய துணி
தனித்துவம் வாய்ந்ததாக இருக்குது. நீங்க எல்லாரும் இப்படிப்பட்ட ரொம்ப எளிமையான விஷயத்தை முயற்சி செய்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்முடைய இன்றைய நாளைய பயிற்சி என்னன்னா, ஒரு புள்ளி இடங்கள் நமக்கு ஒரு ஒரு உலகத்துல இருக்கிற எல்லா குழந்தைகளும் உலகத்தின் வெவ்வேறு பகுதியில் இருக்கிற குழந்தைகளும் பாபாவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் என்னுடைய பாபா அப்படின்னு சொல்லும் பொழுது, நம்ம எல்லாரும் இப்படி என்னுடைய பாபா அப்படின்னு சொல்லும் பொழுது, பாபா எப்படி வந்து உணர்வார், அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்க போறோம். நாம வந்து இதை பீஸ் வில்லேஜ்ல செஞ்சிருக்கிறோம். to be present on the Avyak Parivar and gave us an experience of my Baba through their voice, through their sound. என்னுடைய பாபா அப்படின்னு நம்முடைய சப்தத்தின் மூலம் Open up the classroom, Peace Village classroom. பீஸ் வில்லேஜ்ல உங்களுடைய கிளாஸ் ரூம்ல வந்து பல பேர் வந்து இப்ப என்னுடைய பாபா அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சப்தம் எப்படி இருக்கும்? My Baba. Me Baba. मेरे बाबा, मेरा बाबा, मेरा बाबा, Mi dulce Baba. मेरा बाबा, Mera Baba. Mera Baba. என்னோட பாபா. My Baba. Wish we could hear each one of you say that too. Right now, right? I'm sure you're நாம் அனைவரும் கூட இதை என்னுடைய பாபா அப்படிங்கிறத நம்முடைய மனதில் சொல்லலாம். ஸோ இன்றைக்கும் நாளைக்கு நாம வந்து 3 புள்ளிகளை அப்படிங்கிற அந்த வீட்டுப்பாடம் எடுத்துக்கொள்ள போறோம். முதல் புள்ளி ஆத்மா, இரண்டாவது புள்ளி என்னுடைய பாபா, மூன்றாவது புள்ளி நாடகம். அதுதான் பெருசு.
புள்ளிகள் எல்லாமே வந்து ஒரே அளவுல இருந்தா கூட நாடகம் அப்படிங்கிறது பெரிய புள்ளியாக இருக்கு. நமக்கு தீதி வந்து மிக அழகாக பகிர்ந்து கொண்டார்கள். எப்படி வந்து ஒவ்வொரு நாள் நடைமுறை வாழ்க்கையில எவ்வளவு பயிற்சி நமக்கு தேவை அப்படிங்கிறத சொன்னார். நாம் அமர்ந்திருந்து மட்டும் நாம் தபஸ்யா செய்யல. ஆனா நம்முடைய தபஸ்யா அப்படிங்கிறது செயல்களிலும் உறவு முறைகள்ல நாம் வரும் பொழுதும் தொடர்புல இருக்கும் பொழுதும் வெவ்வேறு சூழ்நிலைகளை நாம் கடந்து செல்லும் பொழுதும் நம்முடைய தபஸ்யா இருக்கு. இதுதான் நாடகம். சில நேரங்கள்ல நாடகம் அப்படிங்கிறது அப்படிப்பட்ட பெரிய ரூபத்தை எடுக்க முடியும். ஆனால் அது ஒரு பாயிண்ட், ஒரு புள்ளியாகும். அப்போ நம்முடைய பயிற்சி என்னன்னா, எது நடந்தாலும் அதை ஒரு புள்ளியில வந்து அமிழ்த்துவதுதான் நம்முடைய பயிற்சி. இவ்வாறு பிந்து அப்படின்னா ஹிந்தியில வந்து பிந்து அப்படின்னு சொல்றது ஒரு புள்ளி. சிந்து அப்படின்னா கடல் ஹிந்தியில. உம், அந்த ஒரு சின்ன புள்ளியில தான் முழுமையான அவ்வளவு பெரிய கடல் என்பது அமிழ்ந்திருக்கின்றது. அது எவ்வளவு உண்மை இல்லையா? பாபா கடலாக இருப்பதனால்தான் அனைத்தையும் அதில் நம்மால் அமிழ்த்த முடிகின்றது. நாமும் கூட அவ்வாறு ஆக வேண்டும். பெரிய விஷயங்களை சிறிதாக்கணும் அப்படின்னு சொன்னா நமக்கு எல்லா சக்திகளும் வேணும், எல்லா தெய்வீக குணங்கள் வேண்டும், எல்லா ஞானமும் நமக்கு வேண்டும். அதற்கு இன்னொரு முக்கியமான பயிற்சி என்ன அப்படின்னு தீதி சொன்னாங்கன்னா, நிராகார ஸ்திதியை நாம் பயிற்சி செய்வது, விதை ரூப ஸ்திதியை நாம் பயிற்சி செய்ய வேண்டும். எந்த அளவிற்கு நாம் அதை பயிற்சி செய்து விதை ரூப ஸ்திதியில் ஸ்திரமாகின்றோமோ அந்த அளவிற்கு அமிழ்த்தும் சக்தி என்பது நம்மிடம் அதிகரிக்கும். அற்புதமான நாடகம் தொடர்கின்றது. ஏனென்றால் நாடகம் எப்பொழுது முடிவுக்கு வருவதில்லை. நாம் அத்தனை பிறவிகளிடத்திருக்கின்றோம். அவ்வளவு உறவு முறைகள், அவ்வளவு நிகழ்வுகள், அனுபவங்கள் அனைத்துமே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எல்லாமே அமிழ்ந்திருக்கின்றது. நாம் எது அதிலிருந்து வெளிவருகின்றதோ அது நேரடியாக அந்த அனுபவத்திலிருந்து வரல. ஆனா நம்முடைய புரிந்துணர்விலிருந்தும் வருகின்றது. ஞானத்தின் அடிப்படையில் நாம் புரிந்திருக்க வேண்டும். ஞானம் என்பது சக்தியாக மாற வேண்டும். அப்பொழுதே இந்த புள்ளி என்பதை நம்மால் நடைமுறைப்படுத்த முடியும். அன்புமிக்க தூய்மையான மகிழ்ச்சியான அந்த சுபாவங்கள் என்பது நம்மள் வெளிப்பட வேண்டும். மோகினி தீதி நமக்கு சொன்னாங்க, எல்லாருக்குமே வந்து மிக சிறந்த மனோபாவம் தான் இருக்கின்றது. அந்த முறையில நாம் பார்க்கிற போது நாடகம் அப்படிங்கிறதுக்கு முற்றுப்புள்ளி வைப்பது சுலபமாக ஆகிடும். எவ்வளவு மோசமாக அது இருந்தாலும், நான் எதை வந்து திட்டமிட்டு இருந்தாலும் அது நடக்கலைனாலும், ஆனா அதன் தொடர்புல வரும் எல்லாத்தையும் நீங்க பார்க்கிறப்போ அது நிச்சயமாக ஒரு நல்லதுக்காகத்தான் நடந்திருக்கும். ஞானத்தின் அடிப்படையில நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். யாருமே ஒரு திட்டம் போட்டு இதை வீணாக்கணும் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. ஆனா எல்லாருடைய மனோபாவமும் சிறந்ததாகவே இருக்கு. அப்படிங்கிறப்போ நேரடியாக நாடகத்திற்கு அது முற்றுப்புள்ளி வைக்கின்றது. மனோபாவம் சிறப்பாக இருக்கின்றது. ஆத்மா அமைதியானவர், ஆத்மா அமைதியானவர், அன்பானவர் அப்படின்னு நாம நன்மை எடுத்துக்கும் பொழுது நம்மால் முன்னோக்கி செல்ல முடியும். அந்த புள்ளியை என்னால் எப்படி இட வேண்டும் என்பது எனக்கு தெரியும்னா நான் வந்து அதை சிறப்பாக செய்ய என்னால் முடியும். நமக்கு இது மிக முக்கியமான பயிற்சி. நாளை நாம் செய்ய வேண்டியது. இப்போ நாம அந்த வீட்டு படத்தை வந்து நம்ம பார்க்கலாம். நாளைக்கான விழிப்புணர்வு நமக்கு என்ன அப்படின்னா, ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு புள்ளி இடங்கள். புள்ளி என்பது மிகவும் சூட்சுமமானது. மேலும் அதில் அனைத்தும் அமிழ்ந்துள்ளது. விஸ்தாரத்தை அமிழ்த்த தெரிந்தவர்கள் மட்டுமே தந்தைக்கு சமமாகுவார்கள்.
Now the effort is to stabilize it இப்பொழுது முயற்சி என்பது விதை ரூப ஸ்திதியில் ஸ்திரமாகுவதும் and merge your உங்கள் experience. விஸ்தாரத்தை அமிழ்த்துவதும் ஆகும். So this is going to be our reminder tomorrow again and again. நாளைக்கு மீண்டும் மீண்டும் இதைதான் நாம் நினைவில் கொள்ள Stop வேண்டும். putting the other two நாம் dots. புள்ளி எடுக்க வேண்டும். மற்ற 2 புள்ளியையும் நம்மால் இடுவதை நிறுத்த முடியாது. நான் புள்ளி, பாபா புள்ளி என்பது. ஆனால் இது Baba. மிகப்பெரிய புள்ளி நாடகம் என்பது. இதையும் நாம் இட Any வேண்டும். dot that you can put and instantly see the உங்களால் result. உடனடியாக எந்த புள்ளியை இடமானுமானாலும் அதை செய்யும் பொழுது அடுத்த புள்ளியை நம்மால் சுலபமாக இட முடியும். இந்த புள்ளி என்பதே நம்முடைய பயிற்சி. நாளை காலை அமிர்த வேளையிலிருந்து இதை நாம் பயிற்சி செய்வோம். முழு நாளும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் நாம் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது. நாம காலையில எழும்பொழுது அமிர்த வேளையில நம்முடைய விழிப்புணர்வு, நாளுக்கான விழிப்புணர்வை நாம் நினைவு செய்ய வேண்டும். நாம கவனம் கொடுப்பதுதான் நம்முடைய சூட்சுமமான பதிவு செய்யும் ஒரு கருவியாக இருக்கு. நம்முடைய கவனம் எப்படி இருக்கு, அப்புறம் நாள் பொழுதலையும் சாயங்காலையும் நாம ஏதானும் அந்த நாள் பொழுதுல நடந்த ஏதானும் ஒரு சம்பாஷணை, யார் கூடயோ பேசுனது என்ன, எது நினைவில் இருக்கு அப்படின்னு பாருங்க. உங்களை ஏதானும் உங்களுடைய பாகம் அந்த நடந்த விஷயத்துல ஏதானும் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அதையும் கூட பாபாவினுடைய அன்பை எடுத்துக்கொண்டு, பாபாவின் உதவியை எடுத்துக்கொண்டு நீங்க எப்படி இன்னும் அதை சிறப்பா செஞ்சிருக்கலாம் அப்படின்னு நீங்க அதை மாத்தி பாருங்க. உங்களுடைய மனசுல இந்த தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் விட்டுட்டு அந்த பதிவு மட்டுமே இருக்கட்டும். ராத்திரி நாம தூங்குற போது உங்களுடைய எவ்வளவு நீங்க திருப்தியா இருந்தீங்க, உங்களுடைய முயற்சியை குறித்து நீங்க எவ்வளவு திருப்தியா இருந்தீங்க, எவ்வளவு முயற்சி பண்ணீங்க, முயற்சியினுடைய தரம் எப்படி இருந்தது அப்படின்னு சிந்திச்சு பாருங்க. ஒரு சூழ்நிலை அல்லது சில பேர் உங்க உங்க மேல என்ன விதமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துனாங்க அப்படின்னு சோதனை பண்ணுங்க. அப்போ உங்ககிட்ட ஏதானும் மாற்றம் ஏற்பட்டதை குறித்து நீங்களே ஆச்சரியப்படும் விதமாக இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த கதையை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். தியானத்துக்கு அப்புறம் நமக்கு ஒரு வியப்பூட்டும் விஷயம் இருக்கு. அதனால யாரும் போகாதீங்க, காத்திருங்க. Apply a dot. ஒரு புள்ளி எடுங்கள். Is very subtle. புள்ளி என்பது மிகவும் சூட்சுமமானது. In it. அனைத்தும் அதில் அமிழ்ந்துள்ளது. Only those who know to merge the expansion விரிவாக்கத்தை அமிழ்த்த தெரிந்தவர்கள் மட்டுமே தந்தைக்கு சமமானவர்கள் ஆகுவார்கள். now the effort is to இப்பொழுது முயற்சி என்பது விதை ரூப ஸ்திதியில் ஸ்திரமாகுவதும் உங்கள் விஸ்தாரத்தை அமிழ்த்துவதுமாகும்.
बिंदु लगाओ. बिंदु ஒரு புள்ளியிடுங்கள். புள்ளி என்பது மிகவும் சூட்சுமமானது. மேலும் அதில் அனைத்தும் அமிழ்ந்துள்ளது. भी समाया हुआ है. जिसको विस्तार को समाने का तरीका आ जाता है, விஸ்தாரத்தை அமிழ்த்த தெரிந்தவர்கள் மட்டுமே वही தந்தைக்கு சமமாகுவார்கள். पिता के समान बन जाते हैं. अभी पुरुषार्थ है இப்பொழுது முயற்சி என்பது बीज स्वरूप விதை ரூபஸ்திதியில் ஸ்திரமாகுவதும் விதை ரூபஸ்திதியில் ஸ்திரமாகுவதும் உங்கள் விஸ்தாரத்தை அமிழ்த்துவதும் अपने ஆகும். विस्तार को समाने का. Om Shanti. ன்றதை கேட்க முடியும். ஏன்னா அங்க இன்டர்நெட் வந்து அவ்வளவு நல்லா இல்ல. Wonderful, caring. எல்லாமே ரொம்ப சுலபமாக இருந்தது. உங்க எல்லாருடைய நல்லாசிகள் மட்டும் இல்ல, ஃப்ளைட்ல எல்லாமே ரொம்ப சௌகரியமா இருந்தது. ரஷ்யா, யுக்ரைன் பத்தி அங்க மேல ஃப்ளைட் போறப்ப சொல்லுங்க. நான் வந்து தியானம் பண்ண முடியும். இப்ப வந்து நாம அந்த இடத்த தாண்டி போறோம். யுக்ரைன், ரஷ்யாவை தாண்டி போறப்போ சொன்னாங்க. ஸோ நாங்க எல்லாருமே தியானம் பண்ணோம் அப்படிங்கிறப்ப ஃப்ளைட்ல எல்லாருக்குமே ரொம்ப நல்லா இருந்தது. அவங்க அப்போ அந்த நேரத்துல நாம வந்து நல்லாசிகளையும் தூய உணர்வுகளையும் சாகாஷ் கொடுத்தோம். நாங்க டெல்லிக்கு வந்தோம். நிறைய விஷயங்கள் முன்ன மாதிரி இல்லை. சில இடங்கள் வந்து இன்னும் மூடப்பட்டிருக்கு கோவிட்னால. ஆனா எல்லாருமே மாஸ்க் போட்டிருந்தாங்க. நாங்க ஃப்ளைட்ல போற போதும் நமக்கு வந்து ஒரு தற்காப்புக்காக ஒரு ஷீல்டு கொடுத்தாங்க ஏர் இந்தியால, முகம் கவசம் மாதிரி. ஃப்ளைட்டுக்கு உள்ள போனதுக்கு அப்புறம் நீங்க எடுத்துடலான்னு சொன்னாங்க. நான் மாஸ்க் மட்டும் எல்லாரும் போட்டு இருந்தோம். எல்லாருமே ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யறாங்க. எந்த அளவிற்கு வந்து ஒரு நாம வந்து சேர்ந்தது மட்டும் இல்லை, நிறைய பெரிய விதத்துல வரவேற்பு என்பது கொடுக்கப்பட்டது. நல்ல சந்தோஷமா இருக்கு. உங்க எல்லாரையும் பார்க்கறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களால என்ன பார்க்க முடியாது. நாளையில இருந்து நீங்க பார்க்க முடியும். இன்னைக்கு வந்து நாங்க டெல்லியில இருந்து ஜெய்ப்பூருக்கு ஃப்ளைட்ல போறோம். அப்புறம் ஜெய்ப்பூர்ல இருந்து 2.5 மணி நேரம் சாந்திவனுக்கு நம்ம போறோம். இந்த தரம் சாந்திவன்ல தான் நான் இருப்பேன். பாண்டவபவனுக்கும் கியான் சரோவருக்கு வந்து நான் நடுவுல போவேன். ஆனா தங்கி இருப்பது சாந்திவன்ல இருப்பேன் அப்படின்னு தீதி சொல்றாங்க. ஃப்ளைட் வந்து ஃபுல்லா இருந்தது. நிறைய பயம் இருக்கு. ஏன்னா இந்த நியூஸ் இருக்கு, பலவிதமான செய்தியை நம்ம வந்து கேட்கிறோம். அதனால பயம் இருக்கு. ஆனா எல்லாமே ரொம்ப நார்மலா தான் இருக்கு. ஃப்ளைட்லயும் வந்து நமக்கு கைக்கு வந்து சானிடைசர் கொடுக்கறாங்க சுத்தம் பண்ணிக்க. ஃப்ளைட்குள்ள நம்ம போறப்போ நம்ம கைகளை எல்லாம் நம்ம தொடச்சுக்கிறதுக்கு எந்த நேரத்துல உங்களுக்கு கைகளை துடைக்க சானிடைசர் வேணும்னாலும் கிடைக்குது. எல்லாமே ரொம்ப நல்ல விதமாக இருந்தது.
இந்த மாதிரி ஜாக்கிரதையா இருக்கக்கூடிய இந்த நேரத்துல they were more careful. நம்மளை விட அவங்களே இன்னும் ஜாக்கிரதையா இருக்கிறாங்க. நல்ல விதத்துல நாம எங்களை வந்து சரியான விதத்துல கவனித்துக் கொண்டாங்க. பாபா நிச்சயமாக நம்மோடு இருக்கின்றார். Yeah, பல பேரும் வந்தவாறு இருக்கிறாங்க. welcome. யாருக்கானும் வரணுமா? Very Gulzar, but தாதி குல்சாருக்காக நிச்சயமாக பெரிய கூட்டம் இருக்கும். தாதி ஜான்கியோடது 27வது நாள் Testimony, so மார்ச். happy to hear your voice. உங்க சத்தம் கேட்கும் போதே தீதி ரொம்ப நல்லா இருக்கு. நாங்க எல்லாரும் உங்க கூட தான் இருக்கோம். இது ரொம்ப ரொம்ப நல்ல விதத்துல நீங்க போய் சேர்ந்தது ரொம்ப நல்ல விஷயம், நல்ல செய்தி. நீங்க சீக்கிரம் மதுபன் போய் சேர்ந்து அடைஞ்சிடுவீங்க. சிஸ்டர் டோரத்தி சொன்னாங்க 250 வெளிநாட்டவர்கள் வந்து மதுபன் வராங்க அப்படின்னு. Those who have real good pull should just come for Dadi Janki's. Dadi Gulzar's is very crowded. Anyway, தாதி குல்சாரோட அந்த நினைவு நாளுக்கு வந்து ரொம்ப கூட்டம் ஜாஸ்தி இருக்கு. ஆனா தாதி ஜானகியோட நினைவு நாளுக்கு யாரும் வரணும்னா நீங்க வரலாம். எல்லாருக்கும் ஓம் சாந்தி. எல்லாரும் ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. ஓம் சாந்தி.